எடுத்து யூடியூப்பில் போடுவோம். நெட் வேலை செஞ்சதெல்லாம் போடுவேன் நெட்டில் வரும் வேலை செஞ்சு. எந்த வேலை செஞ்சாலுமே அது நெட்டில் போட்டுருவோம். வெறும் வீடியோ மட்டும் போட்டுட்ருக்கீங்களா? வெறும் வீடியோ மட்டும்? ஆமாம், அதை வேலை செய்கிற வீடியோலாம் எடுத்து அப்லோட் பண்ணிடுவோம். வீடியோ பேக்ரவுண்ட் லோட் விட்டு ஆள் உட்காந்து பேசணும். இது இந்த பட்ஜெட்டில் முடித்தோம், இதுக்கு இவ்வளோ ஆச்சுன்னு சொல்லி போட்டிங்கன்னா என்கொயரிஸ் இன்னும் ஜாஸ்தி ஆகும். இந்த மாதிரி போட்டோவில் வெறும் வீடியோ மட்டும் போட்டு எடிட் பண்ணி போடுவோம். இவ்வளோ பட்ஜெட் முடிச்சு கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி போட்டிங்கன்னா